ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு கடாய் ஹீட் ஆன உடனே அதில் ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கல்லுப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மூடிடுங்க. மூடிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள்தூள், கரம் மசாலா சேர்த்து தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கன் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு மூடிட்டு திறந்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் சிக்கன் நல்லா வெந்துருச்சான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1 கிலோ பாசுமதி அரிசிக்கு 2 படி தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுட்டு திறந்தீங்கன்னா கொதிச்சு வரும். ஒரு கொதிலேயே நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடிட்டு வந்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா தழை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் 10 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம்முக்கு போட்டுடலாம். தம்முக்கு வந்து கடாய் கீழே ஒரு தவா வச்சு அதில் கல்லுப்பு சேர்த்துட்டு கடாய் அதுக்கு மேலே வச்சிடலாம். அப்புறம் 10 மினிட்ஸ்க்கு தம்முக்கு விட்டு இறங்கினீங்கன்னா சூப்பராக சிக்கன் வேணும் ரெடி ஆகிடும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.